கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைய தினம் இந்த இறைவார்த்தை நிகழ்ச்சி உங்கள் மகள் சந்திப்பதில்லை மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஞானத்துக்கை தெரிந்து கொண்ட தலையங்கம், கிறிஸ்துக்குரிய ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொண்ட வேதவசனம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு நடாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாய் உங்களிடத்திலேயும் கபடமில்லாத திவ்ய உண்மையோடு நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாக இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இந்த வசனத்தின் முதல் பகுதியை நாம் தியானத்துக்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளலாம். மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு நடாமல் தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உலகத்திலேயும் கபடமில்லா திவ்ய உண்மையோடு நடந்தோம். மாம்சத்துக்குரிய ஞானம் என்றால் அது நாம் உலக பிரகாரமான எண்ணுகின்ற காரியமாக இருக்கிறது. இதை பற்றி நான் தெளிவாக பார்க்கின்றவர்களே, வேதம் தெளிவாக சொல்கின்றது. மனிதனுடைய ஞானம் தேவனுடைய ஞானத்தை முழங்க பண்ணாது. மனுஷனுடைய நீதி தேவனுடைய நீதியை நடப்பிக்கவும் செய்யாது. என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல, என் நீதி உங்களுடைய நீதியும் அல்ல என்று கிறிஸ்து இயேசுவானவர் வேதத்திலே தெளிவாக சொல்கின்றார். அப்பொழுது ஞானமாய் நடக்க வேண்டுமென்றால் நாம் முதல் ஞானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமோன் ஞானியை பார்க்கின்றவர்களே, அவர் அந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தை எழுத முற்படுகின்றவர்களே, அவர் தேவனுடைய சமூகத்தில் நின்று தேவனுடைய ஞானத்துக்காய் அவர் விண்ணப்பம் செய்கின்றார். இறைவன் கொடுத்த ஞானத்தின் மூலமாகவே அந்த நீதிமொழிகள் என்னும் புஸ்தகம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இறைவன் அவருக்கு ஞானத்தை கொடுக்கவில்லை என்றால் அந்த அழகான புஸ்தகம் நமக்கு வேதத்திலே கிடைக்கப்பெற்றிருக்காது. அதனால் நாம் மாம்சத்துக்குரிய சிந்தையை கொண்டு வருகின்றவன், மாம்சத்துக்குரிய நீதி என்று நாம் எண்ணுகிற அந்த காரியங்களை நம்முடைய மனதில் கொண்டு வருகின்றவன் பிசாசானவனாக இருக்கின்றான். அதனால் நாம் மாம்சத்துக்குரிய நீதியை நம்முடைய மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை எப்படியே மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் என்றால் அது பல நேரங்களில் பிசாசின் எண்ணமாக இருக்கின்றது. இது எப்படி என்றால், ஒரு மனிதன் தவறு செய்கின்ற வேளையிலே நாம் அவனுடைய தவறை நாம் சுட்டி காட்டுகின்ற வேளையிலே நாம் என்ன நினைக்கின்றோம், அவனுக்கு நாம் நல்வழிப்படுத்த வேண்டும், அவனை நான் திருத்த வேண்டும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் பல சமயங்களிலே அது தவறையே நாம் சுட்டி காட்டுகின்ற அது தவறையே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அறியாமலே செய்து கொண்டு வருகின்றோம். அதை நாம் உணராதவர்களாய் நாம் மற்ற மக்களிடத்தில் நாம் ஆலோசனைகளை வழங்குகின்றோம். அப்படி ஆலோசனை சொல்வது தவறான காரியம் என்று வேதம் தெளிவாக சொல்கின்றது. மேலும் நாம் இந்த வசனத்தை பார்க்கின்ற வேளையிலே கபடமில்லாத உண்மையோடும் தேவனுடைய கிருபையோடும் நாங்கள் நடந்து கொண்டோம் என்று பவுலடியார் சொல்கிறார். கபடமில்லாதது என்றால் நாம் ஒருவருக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்றால் நாம் முதல் தேவனுடைய சமூகத்தில் நின்று நான் எப்படி அதற்கு ஆலோசனையை சொல்ல வேண்டும் என்று நாம் தேவனுடைய நாம் கேட்க வேண்டும். அதற்கு பிற்பாடு தேவன் நமக்கு என்ன படிப்படுத்துகிறார்கள் அதை பொறுத்து நாம் மற்றவரிடத்தில் ஆலோசனை வழங்க வேண்டும். ஒரு முறை ஒரு தேவ மனிதனிடத்தில் ஒரு பெண்மணி தன் மகனை அழைத்து கொண்டு வந்து அவருக்கு சொல்கின்றார், என்னுடைய மகன் நிறைய இனிப்பு சாப்பிடுகின்றான், அவனால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால் நீங்கள் அவனுக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். அந்த மனிதன் அவளை, நீ இன்னும் 1 வாரம் கழித்து என்னிடத்தில் வா, நான் அவளுக்கு ஆலோசனை சொல்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்பொழுது அவள் கடந்து போனவளாய் 1 வாரம் கழித்து கடந்து வருகின்றாள். அப்பொழுதும் அந்த மனிதன் சொல்கின்றார், நீ இன்னொரு வாரம் கழித்து வா, நான் அவனுக்கு ஆலோசனை சொல்கிறேன் என்று சொல்கின்றார். அடுத்த வாரம் கடந்தாயிற்று. அடுத்த வாரம் அதை பதிலை சொல்கின்றார், இன்னொரு வாரம் கழிந்து வா என்று. அப்பொழுது அவள் மனதில் என்ன நினைக்கின்றார் என்றால், இந்த ஒரு சிறிய காரியத்துக்காக இந்த மனிதன் எதற்காக நம்மை இவ்வளோ அலைக்கழிக்கின்றார், இது ஒரு சிறிதான காரியம் தானே, நீ இனிப்பு கொள்வதை விட்டுவிடு என்று சொன்னால் என் மகன் திருந்த போகின்றான். அதற்கு
ஏன் இவ்வளோ காலதாமதம் செய்கின்றார் எண்ணுகின்றாள். எண்ணவளாய் அவள் அந்த தேவ மனிதனிடத்தில் கேட்கவும் செய்கின்றாள். அப்பொழுது அந்த மனிதன் சொல்கின்றார், எனக்கும் இனிப்பு சாப்பிடுகின்ற பழக்கம் இருக்கின்றது. முதலில் நான் உன் மகனுக்கு அறிவுரை கூற வேண்டுமென்றால் நான் முதலில் இனிப்பு உண்பதை நிறுத்த வேண்டும். அதற்கு பிற்பாடுத்தான் நான் உன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்ல முடியும் என்று சொல்கின்றார். இது ஒரு சின்ன உதாரணமாக இருக்கின்றது. இது முகமது நபியின் வாழ்க்கையில் நடந்த அவர் ஒரு பெண்மணி கொடுத்த ஒரு அறிகுறியாக இருக்கின்றது. இதே போலத்தான் நாமும் ஞானமுள்ளவர்களாய் நம்மளிடத்தில் இருக்கின்ற குறைகளை நாம் கண்டு கொண்டவர்களாய் நாம் மற்ற மக்களிடத்தில் நாம் அறிவுரை சொல்ல முற்பட வேண்டும். அப்படி நாம் அறிவுரை சொல்ல இல்லை என்றால் தேவ ஆக்கினைக்கு, தேவ கோபாக்கினைக்கு நாம் ஆளானவர்களாய் இருக்கிறோம். நாம் தவறுகள் செய்கின்ற வேளையிலே தேவனுடைய கோபம்தான் நம்மேல் வருகின்றது. தேவனுடைய கோபம் நம்மேல் வந்திருந்தால் நாம் அவரிடத்தில் சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கின்ற வேளையிலே அந்த கோபம் மாறி அது கிருபையாய் மாறும். ஆனால் நாம் தேவனுடைய ஆக்கினையை, அவருடைய உக்கிரமான கோபத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால் அது கொஞ்ச காலத்துக்கு நம்மளிலிருந்து மாறாது. அதுதான் சங்கீதம் 5ஆம் அதிகாரத்திலே தெளிவாக சொல்கின்றிருக்கிறது. தேவனுடைய 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்க்கின்ற போது தேவனுடைய உக்கிரம் என்று அது இடத்துல தெளிவாக சொல்கின்றது. உக்கிரம் என்றால் இதுதான், நாம் செய்யத்தகாத காரியங்களை நாம் செய்கின்ற வேளையிலே நாம் நம்மை நீதிபரர் என்று நாம் நினைத்துக்கொண்டு நாம் செய்யத்தகாத காரியங்களை செய்கின்ற வேளையிலே தேவனுடைய உக்கிர கோபாக்கனை நம்மையில் வருகின்றது. அதற்கு தப்பி நாம் ஞானமாய் தேவனுடைய சமூகத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்கின்றது. இதை பற்றி நான் இன்னும் முழுமையாக பார்க்கின்ற வேளையிலே யோவான் 5ஆம் அதிகாரத்தை பார்க்கின்ற வேளையிலே இயேசு கிறிஸ்துவானவர் பிதஸ்தா குளத்தொண்டையில் ஒரு மனிதனுக்கு ஓய்வு நாளிலே அவருடைய நோயை குணமாக்குகின்றார். யூதர்களுடைய மறுபடி ஓய்வு நாளிலே எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த குணமாக்க மனுஷன் தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து வருகின்றான். எதற்காக நீ ஓய்வு நாளில் இப்படி நடந்து வருகின்றார் கேட்கின்றார்கள். அவன் சொல்கின்றான், என்னை குணமாக்கினவர் என்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார், அதன் மூலமாக நான் நடந்து வருகின்றேன். இந்த ஒரு சின்ன காரியத்தில் வருகின்ற கோபம்தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்து கொல்ல வேண்டும் என்று யூதர்கள் அவருடைய மனதில் எண்ணுகின்றார்கள். ஏனென்றால் அவர் யூதர்களுடைய நீதியை மரபை மீறிவிட்டார். அதனால் அவரை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் நாமும் நம்முடைய நீதி, அது ஞானமான நீதி, மகத்தான நீதி என்று நாம் நினைத்து கொண்டு தேவனுடைய நீதி என்னவென்று அவருடைய சமூகத்தில் கேட்காதவர்களாய் அவருடைய ஆலோசனை பெறாமல் நாம் மனிதனிடத்தில் நாம் ஆலோசனைகளை வழங்கி நாம் எப்படி இந்த யூதர் மக்கள் இறைவனை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ இதே போல கொடுமையான காரியங்களை நம்முடைய மனதிலும் நாம் எண்ணுகின்றவர்களாய் காணப்படுகின்றோம். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும். இதற்காகத்தான் இந்த வசனங்கள் தெளிவாக நமக்கு இந்த உதாரணங்களை கொடுக்கின்றன. இன்னும் வேதம் தெளிவாக சொல்கின்றது, உன் கண்ணில் உத்திரத்தை வைத்துக்கொண்டு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் திரும்பை பார்க்காதே. நாம் என்ன நினைக்கின்றோம், நாம் ஒரு மனிதன் செய்கின்ற தவறை நாம் எண்ணுகின்ற வேளையிலே நம்முடைய தவறுகள் அந்த இடத்திலே மொத்தமாய் மறைந்து போகின்றன. அந்த அடுத்த மனிதன் செய்த தவறு மட்டுமே நம்முடைய உள்ளத்துக்குள் வந்திருக்கும். அப்பொழுது நாம் நம்மை பரிசுத்தவான்களை எண்ணிக்கொண்டு, நீதிமான்களை எண்ணிக்கொண்டு நாம் அந்த மனிதரை பற்றி நாம் இகழ்ந்து கூறுகின்றோம். இன்னும் வேண்டாத பல காரியங்களை அந்த மனிதரை பற்றி நாம் கூறுகின்றோம். அந்த மனிதத்தில் சென்று நாம் மிகவும் உத்தமர்களைப் போல் நாம் அந்த மனிதருக்கு ஆலோசனை வழங்குகின்றோம். ஆனால் நம்மிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய தவறுகளை நாம் மறந்தவர்களாய் மற்றவர்களிடத்தில் சென்று ஆலோசனை கூறுகின்றோம். இப்படி ஆலோசனை கொடுக்கின்ற ஆலோசனைகளை தேவன் விரும்பவில்லை. ஏனென்றால் நாம் அந்த ஆலோசனையை வழங்குவதற்கு தகுதியானவர்களும் நீதியானவர்களும் அல்ல என்று இறைவனுக்கு தெளிவாக தெரியும். அப்படி நாம் ஒரு மனிதனுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் தேவனுடைய சமூகத்தில் நின்று அதுக்காக மன்றாடி தேவனுடைய ஆலோசனை பெற்று அதுக்கு பிற்பாடு நாம் ஆலோசனை வழங்க வேண்டும். ஆனால் கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவப்பிள்ளைகளே, மற்றவர்கள் செய்கின்ற தவறுகளை நாம் சுட்டிக்காட்ட வேண்டியதும் நாம் அந்த தவறுகளை திருத்துவதற்கு நாம் ஒப்பட வேண்டியதும் எல்லாம் கிறிஸ்துவருக்கு கொடுக்கப்பட்ட கடமைத்தான். ஆனால் நாம் அந்த காரியங்கள் நாம் ஈடுபடுகின்ற வேளையிலே தேவனுக்கு பிரியமாக நான் நடந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய ஆலோசனை பெற்று அந்த காரியங்களில் ஈடுபட்டு
நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி நம்முடைய தவறுகளை திருத்தினவர்களாய் இன்னும் மற்ற மக்களுடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்தினவர்களாய் நாம் இந்த உலகத்திலே கிறிஸ்தியஸுவின் ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த அப்போஸ்தலர்களோ ஞானத்தோடு நடந்து கொண்டோம், தேவனுடைய ஞானத்தோடு நடந்து கொண்டவன் கூறுகிறார்களோ அதுபோல் தேவனுடைய ஞானத்தோடு நடந்து நாம் மற்ற மக்களத்தில் ஒரு முன் உதாரணம் வாழ்ந்து நாம் மற்ற மக்களையும் தேவனுடைய சமூகத்தில் சேர்த்து நாமும் கிறிஸ்தியசு தருகின்ற பரம ஸ்லாக்கியமாகிய பரலராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோமாக. நன்றி, ஆமீன். இந்த வார்த்தைகள் மூலமாக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளை மற்ற மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மூலமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, ஆமீன்.